ஸோ இது வந்துட்டு ஒரு அனிமல்ஸ் ரெஸ்யூ மாதிரி. இது வந்துட்டு அனிமல் ரெஸ்யூ வந்துட்டு உண்மையான எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு நான் ஓனாக செஞ்சது. எனக்கு வந்து இது பிடிச்சதுதான், நீங்கள் லைக் போடுங்க. எனக்கு வந்துட்டு இது பேர் எனக்கு சரியாக தெரியல, நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஜிராஃபி, சாரி டைனோசர்ஸ். ஸோ அவங்க வந்துட்டு உண்மையாக வச்சுருப்பாங்க. நான் வந்துட்டு சும்மா ஒரு ஆக்டிவிட்டிக்கு செஞ்சுருக்கோம். ஸோ 7th ஸ்டாண்டர்ட் ஆக்டிவிட்டிக்கு. இது வந்துட்டு காண்டாமிருகம். எனக்கு வந்துட்டு இது பேரும் எனக்கு வந்து தெரில. இதுவும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதுவாக வந்து எலிஃபெண்ட். இது வந்து டைனோசர்ஸ், சாரி. இதோ லயன் குட்டி இங்கே இருக்கான் பாருங்கள், லயன் குட்டி. ஸோ இது வந்து இதில் என்ன ஸ்பெஷல்னால், நம்ம வந்து இங்கே மூட்டையை வந்து திறந்துவிட்டா கீழே வந்துட்டு இது ஓப்பன் ஆகும். ஸோ இதோட இன்னையோட ஆக்டிவிட்டி இது தந்திருக்காங்க. ஸோ வந்து ஏர் அடிக்கும் போது அந்த அப்படியே ஆஃப் அப்படியே காற்று வந்து உள்ள தள்ளும் தண்ணியை. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் உள்ள பபிள்ஸ் போகும். ஸோ இப்படி அமுத்தினா கூட உள்ள பபிள்ஸ் போகும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நமக்கு இப்போ சொல்லணும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.